ஹாப்பி மார்னிங் கைஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் செலேரியோட கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தோன்னா, வெஹிக்கிளை ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது பிரேக் அப்ளை பண்ணால் அப்நார்மலாக அம்மிங் நாய்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிரேக் பேடை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டு பிரேக் பேடை செக் பண்ணி பார்த்தா பிரேக் பேடு தான் கண்டோம். செலேரியோ பார்த்தோன்னா கஸ்டமர் செகண்ட்ஸில் பர்ச்சேஸ் பண்ணதுனால கஸ்டமர் பார்த்தோன்னா அப்படியே ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்போதுமே செகண்ட்ஸில் ஒரு வெஹிக்கிள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்ஸ் கிட்டேயோ ஆர் நியர்பை சர்வீஸ் சென்டர்லேயோ கொடுத்து ஜென்ரல் செக்அப் பண்ணுறது ரொம்பவே நல்லது. செலேரியோவில் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணிவிட்டு எப்போதுமே பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணணும்னா பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் பிரேக்கை கம்ப்ரெஸ் பண்ணி லோட் பண்ண வேண்டியது. நியூ பிரேக் பேடை ஃபிட் பண்ணிவிட்டு பிரேக்கை கம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு வெஹிக்கிளை த்ரூ அவுட் ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணி கஸ்டமர்கிட்ட ஹாப்பியாகவும் சூப்பராகவும் டெலிவரி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வெஹிக்கிள் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகைன் வேறு ஏதாவது வீடியோவோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.